பயலுங்களா, மென்டல் பயலுங்களா, அறிவில்லை. இப்போ தான் வயிற்று வலிக்குதுன்னு சொல்லி வீடியோ போட்ட 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட ஆகலை. அதுக்குள்ளே போனால் போட்டு தலைவரே உங்களுக்கு வயிற்று வலியான்னு கேட்டேன். ஆமாண்ணே தலைவரே பிள்ளை பிறந்தால் சரியாக போயிடும், இப்போ அப்படி தான் வயிற்று வலிக்குங்கிறாங்க. வாடா எவன்டாவன் என் நம்பர்லாம் வச்சுக்கிட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் கலாய்க்கிறீங்க. மென்டல் பயலுங்களா, இந்த மாதிரி தேவலாம் மஞ்சமாக்கா தேவலாமல் எவனோ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிள்ளை பிறக்கணும் அது பிறக்கணும்னு தேவலாம் ஃபோன் பண்ணி தங்கு வேறு அறுத்து தக்காளி ஜூஸை பிடிஞ்சிடும். மரியாதை எந்திக்கோங்க. என்னன்னு தெரியல பார்த்துக்கிறேன். காலையில் கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டதுலேருந்து அப்படியே சாப்பாடு அப்படியே நெஞ்சிலே நிற்கிது. அதேமாரி வயிற்று வலி தாங்க முடியல பார்த்துக்கோங்க. அதனால் ஒரு ஸ்ப்ரைட் மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்தேன் தான் குடிக்கலான்ட்டு. ஒரே வயிற்று வலி பார்த்துக்கோங்க. என்னென்னே தெரில. சாப்பிட்ட சாப்பாடு நெஞ்சிலே நிற்கிது பார்த்துக்கோங்க. ஒரே வயிற்று வலி தாங்க முடியல நண்பர்களே. நாய்ங்க அசிங்க பிடிச்ச பயலுங்க இந்த டூயட் ஆப்ஷனை வந்த உடனே டூயட்டை போட்டு இப்படிங்கிறானுங்க, இப்படிங்கிறானுங்க, காலை காமிக்கிறானுங்க, கக்கூசை காமிக்கிறானுங்க, பம்பரம் விட்டு விளையாடுறானுங்க, அப்புறம் பானையை விட்டு அடிக்கிறானுங்க, அப்புறம் தக்காளி ஜூஸை புளிகிறானுங்க. விளங்காத பயலுங்களே. உங்களுக்காக வாடா டூயட்டை வந்துச்சு. நல்லா டூயட் போட தாண்டா வந்துச்சு. இறமா மாட்ட பயலுங்க. ராவடி தாங்க முடியல. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நாய் பயலுங்களை கிழிச்சு விட்ருவான். பண்ணி பயலு இதுவாக இருக்குண்ணா. டே வெல்டிங் சைஸு உங்களுக்கு என்னடா வேணும்? உங்கள் அப்பா அம்மா நம்பர் இருந்தால் சொல்கிறேன். உங்கள் அப்பா அம்மாக்கிட்டே கூட நான் சொல்லி உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன். ஏண்டா அறிவு இருக்குதா? அறிவு இல்லையா லூசு பையில? ஏண்டா நான் என் ஜாமானத்தை காமிச்சு நீ உன் ஜாமானத்தை காமிச்சு என்னடா பிரயோஜனம்? நானும் ஆம்பளை நீ ஆம்பளடா. வெல்டிங் சதீஷ் அவங்க அம்மா என்ன யாருன்னு யாராவது கண்டுபிடிச்சி கொடுங்கப்பா. இவன் தொல்லை தாங்க முடியல. ஜாமானத்தை காமிக்கிறேன், அதை காமிக்கிறேன், இதை காமிக்கிறேன்ட்டு மனுஷன் டார்ச்சல் பண்ணுறான். பண்ணிப்பேன். என்னடா உன்னை கிளிக்கிட்டோம் அசிங்கமாக. டே உங்கள் அப்பா அம்மாட்ட சொன்னால் தாண்டா சரிப்பட்டு வரும். என் நண்பர்களை யாராவது வெல்டிங் சதீஷ் அவங்க அம்மா யாருன்னா இருந்தால் கண்டுபிடிச்சி கொடுங்க. அவங்க அம்மா அப்பா கிட்டேயே சொல்லி உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்போம். விளங்காத பையில என்கிட்டே வரான். கிழிச்சு விட்ருவோம் இன்னொரு டைம் வந்தீங்கன்னா. டே கல்யாணத்தை பண்ணி சொல்கிறா. நாம்பலடா வேணாண்டா வராதடா பண்ணி பையில. பாப்பா அப்போ ஓகே. என்ன ஷிஃப்ட் 8 மணிக்கு முடியும். முடிஞ்ச பிறகு பேசலாம். பேசலாமே. நல்ல